எனர்ஜி லெவல் இன்றைக்கு சும்மா டொப்பில் இருக்குது. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு அப்படி ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஒரு ஃபுல் ஆடு எடுத்து இன்றைக்கு பிரியாணி போட போகிறோம். இன்றைக்கு பிரியாணி போடுறாக்கு இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பிரியாணி ஒரு தம்பியோட கூப்பிட்டுருக்கோம். அந்த ஒரு கைப்பக்கம் அப்படின்னு சொன்னால் அவன் பிரியாணி சாப்பிட்டாலே ஒரு 4 நாளைக்கு அந்த கையில் அந்த வாசம் பிரியாணி வாசம் போகாது. தம்பி வாங்கும் சொல்கிறாங்கடா பிரியாணி போய் பிரியாணி ஆளை வச்சு தான் பிரியாணி போட போகிறோம். ஒரு முழு ஆடு எடுத்துருக்கிறோம். ஆளை வச்சு பிரியாணி எப்படி போடுறது எப்படி செய்கிறதுன்றது இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இப்போ என்னென்னா இப்போ நாங்கள் இப்போ செய்கிற வந்து 5-6 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் வந்து உடனடியாக வந்து 6 கிலோ பிரியாணி செய்வீங்களா அது வந்து பிழைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முதல்ல வந்து 1 கிலோவில் வந்து இப்போ நான் கூட இப்போ செய்து பழகினா வந்து இப்போ ஒரு 4-5 தரம் பழகித்தான் வந்து நான் பிரியாணி ஓரளவு இதுக்கு ஓரளவு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் இதன்றான். நீங்கள் வந்து 1 கிலோவில் செய்து பாருங்கள். அதுக்கேற்ற அளவு வந்து பின்னுக்கு நாங்கள் குறிப்பிடுவோம். முதலாக வந்து நாங்கள் வந்து அடுப்பை மூட்டினா பிறகு மேலே வந்து ஒரு தகரம் வைக்குவோம். காரணம் என்னென்னா நாங்கள் வந்து நேரடியாக வந்து அடுப்பை மூட்டினோம்னா ஒரு இடத்துல மட்டும் வந்து அடுப்பு நெருப்பு வந்து பரவி அடிப்பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. மேலே தகரம் வைக்க மாட்டோம். நெருப்பு வந்து எல்லா பக்கம் வைக்கிற சட்டின் முழுவடாவும் வைக்க பிடிக்கிறாங்க தான் தகரம் வைக்கிறது. இப்போ வைக்க பிடிக்கக்கூடியதாக இருக்குது. முதல்ல வந்து அடுப்பு சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு
எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வந்து வதக்குறோம். நல்ல பொன்னிறமான அளவுக்கு வந்து வெங்காயத்தை வதக்குறோம். சட்டி வைக்க வந்து உங்களோட எத்தனை கிலோவுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதுக்கு கணக்காக நீங்கள் சட்டியை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செய்கிறது வந்து லேசாக இருக்கும், இலகுவாக இருக்கும். பெரிய பாத்திரம் எடுத்தோம்னா கொஞ்சமாக செய்ய அந்த பிரச்சனையில் வரும். நீங்கள் 1 கிலோன்னா 1 கிலோக்கு ஏற்ற பாத்திரம் எடுங்க. 6-7 கிலோன்னா பெரிய டாசர் எடுத்தா சரி. வெங்காயம் முதலாவது வெங்காயம் எண்ணெய் விட்டு வெங்காயம் போடுறோம். வெங்காயத்தை விட்டு நல்ல பொன்னிறம் வார அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கிராம்பு, கருவா, மற்றது ஏலக்காய், மற்ற நாங்கள் வந்து இப்போ போட்டு வந்து கருவா போட்டு என்ன காரணமானா கருவா தூள் வந்து கடைசியாக போட்டு நாங்கள் அது நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் பின்னுக்கு நாங்கள் சொல்கிறோம். கிராம்பும் ஏலக்காயும் போட்டு நல்ல பிரியாணியிலையும் போட்டு நாங்கள் வந்து வெங்காயத்தை போட்ட பிறகு ஏலக்காயும் கிராம்பும் போட்டு நல்ல பொன்னிறமாக வெங்காயம் வதங்க மட்டும் நல்லா வதக்கின பிறகு கொத்தமல்லியில் இருக்குது. கொத்தமல்லி புதினா இலை அப்படி இலையே போடலாம். நாங்கள் கொத்தமல்லியில் தான் போட்டாங்க. ஏன்னா இங்கே வாங்கக்கூடிய வசதிகள் இல்லை, இதனால இல்லாதபடியாக கொத்தமல்லி போட்டுக்கிறோம். எல்லாமே வாசத்தை கொண்டு வராங்க, அதாவது போடுறோம் வாசனை திரவியங்கள் எல்லாம். அப்போ நாங்கள் கொத்தமல்லியில் போட்டுனாங்க. கொத்தமல்லியில் போட்டு நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டை வந்து ஆயிடுச்சா பிரியாணிக்கு வந்து வாசத்தை வரக்கூடிய வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் முக்கியமான காரணம். அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கினா பிறகு இப்போ இந்த 4 பச்சை மிளகாய், ஒரு குறிப்பிட்ட பச்சை மிளகாய் வந்து 6 கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டு வதக்கினா பிறகு தக்காளி, தக்காளி தயிர் போடுறதுக்காக காரணம் வந்து பிரியாணி வந்து புளிப்புத்தன்மையை கொண்டு வரதுக்காக தான் தக்காளி தயிர் போடுறது. தக்காளி தயிர் போட்ட மாட்டா நாங்கள் தேய்ச்சி புளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நாங்கள் தக்காளி தயிர் வந்து குறிப்பிட்ட அளவு அந்த 6 கிலோவுக்கு பிரியாணிக்கு ஏற்ற மாதிரியான தக்காளியும் தயிரும் போட்டு வதக்கின பிறகு கடைசியாக வந்து நாங்கள் தண்ணி இத்தனை அளவுக்கு 1 கிலோ இப்போ குறிப்பிட்ட அளவுக்கான பிரியாணிக்கு ஏற்ற குறிப்பிட்ட தண்ணி விடணும். கூட விட்டோம்னா குழஞ்சிடும், குறைய விட்டோம்னா அடிப்பிடிச்சிடும். அதுக்கு கணக்கான அளவில் வந்து நாங்கள் தண்ணி விடணும். அப்போ நாங்கள் குறிப்பிட்ட அளவு தண்ணி விட்டு உப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த பிரியாணிக்கு ஏற்ற அளவு உப்பை போட்டு முதல் வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா கொதிச்சா பிறகு நாங்கள் வெட்டி வச்ச மட்டன் இத்தனை கிலோவுக்கு ஏற்ற பிரியாணிக்கு ஏற்ற மட்டனை வந்து நாங்கள் அதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுறோம். நல்லா கொதிக்க விட்டா பிறகு நாங்கள் வந்து அடுப்பில் வந்து பிரியாணி அந்த டாசர் வைக்கும் போதே நாங்கள் வந்து அரிசியை வந்து 2-3 தரம் கழுவி பாசுமதி அரிசி வாங்கலாம், இல்லாட்டி வேறு அரிசியை போடலாம். பாசுமதி அரிசி தான் நல்லா இருக்கும் பிரியாணிக்கு. அந்த அரிசியை வந்து நாங்கள் 2-3 தரம் கழுவினா பிறகு ஒரு சட்டிக்கு வந்து ஊற விடுற காரணம் வந்து அரிசின்ற வந்து இப்போ நாங்கள் உடனே கழுவி போட்டோம்னா அந்த அரிசியின் லென்த் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அரிசியின் அளவை விட உடனே கழுவி போட்டோம்னா லென்த் கூடாது. ஊற வச்சு போட்டோம்னா அந்த அளவு வந்து அதிகரிக்கும். எவ்வளோ அரிசி ஊற விடணும். இப்போ நாங்கள் பிரியாணி இப்போ அளவண்டு இல்லாமல் இப்போ நாங்கள் குறிப்பிட்ட இப்போ நாங்கள் இப்போ டாசர் வைக்கிறோம்டா அந்த டைம் வந்து நாங்கள் அரிசியை கழுவி ஊற வச்சோம்டா அடுப்பில் வெங்காயம் வதக்குற டைமே அரிசியை கழுவி போட்டு நாங்கள் ஊற வைக்கும். ஊற வச்சோம்டா அந்த அரிசி வந்து நீளமாக இருக்குது. இளமரிக்கை வந்து நாங்கள் பிரியாணி இதண்டைக்கு வந்து அந்த நாங்கள் கடையில் கட்டுவோம் அப்படியான பிரியாணியான அந்த ஒரு அளவுக்கு வரும். அதை விட திறமாக வரும், நல்லா வரும். இப்போ நாங்கள் அரிசியை போட்டு அரிசியை வந்து சென்டராக தான் போடணும். சென்டராக போட்டால் நடுவில் போடணும், வேண்டாம் இல்லாதான் போடக்கூடாது. போட்டு ஆழம் வந்து அரிசியை கிண்டினோம்னா அரிசின்ற அளவு வந்து உடைஞ்சிடும். அரிசி வந்து இது பாசுமதி அரிசி, மெல்லி அரிசி என்ற வழியால் வந்து உடைஞ்சிடும். அப்போ நாங்கள் போட்டு மெதுவாக கிண்டி போட்டு முதல்ல வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி என்று இருக்குல்ல, சிக்கன் பிரியாணிக்கு வந்து 1 கிலோவுக்கு வந்து இத்தனை லிட்டர் தண்ணி இருக்குன்றது தான். 1 கிலோக்கு வந்து 800 மில்லி லிட்டர் தண்ணி வந்து விடுறாங்க. மட்டன் பிரியாணிக்கு வந்து 1 கிலோவுக்கு 1500 மில்லி லிட்டர் தண்ணி விடுறாங்க. என்னது அவியறது நேரம் கூட, சிக்கன் வந்து வேகம் அவிஞ்சிடும். இது வந்து அவிய வந்து லேட் ஆகும். அதுக்காக வந்து இந்த அவியறதுக்காக வந்து அந்த அது 1 லிட்டரும் 500 மில்லி லிட்டரும் தண்ணி விடுறாங்க. விட்டு இதண்டா பிறகு தண்ணி மட்டும் கூட இருந்துச்சுட்டா முதல்ல நாங்கள் அரிசி வடி பிரியாணி, தம் பிரியாணி என்று இருக்குது. வடி பிரியாணி என்ற அரிசியை வந்து ஒரு காஃப் கோயில் வந்து அவிச்சா பிறகு இறக்கி போடுறது. அதுக்கு வந்து தண்ணி மட்டத்திலேயே இருக்கும். இது வந்து நாங்கள் அதுக்கே போடுற வேண்டிய தண்ணி கொஞ்சம் கூட இருக்கும். இதை தான் அது அவிஞ்சு ஆஃப் ஆயில் வர வைக்க அந்த தண்ணி மட்டத்துக்கு வரும். தண்ணி மட்டத்துக்கு வந்தால் பிறகு தான் நாங்கள் தம் போடுவோம்.
தம்பண்டா என்ன தம்புறோம்னா மேலே ஒரு தாசர் வச்சு வெயிட் போடுற காரணம் வந்து இப்போ நல்ல மேல் மூடியாக இருந்துச்சுன்னா நாங்கள் நார்மலாக மூடியை கவுட்டு வைக்கலாம். அந்த லீக்குகள் இருக்கும் அந்த அப்படியான பிரச்சனை இருந்துச்சுன்னா மேலே வந்து வெயிட் வைக்கணும். நாங்கள் அடுப்பை வந்து ஒரு அளவான ஆழங்கீட்டானா அடிப்பிடிச்சிடும். ஒரு அளவான அளவில் வந்து நாங்கள் நெருப்பை விட்டுட்டு மேலே மூடியை போட்டோம்னா சில பேர் சுடுதண்ணியும் வைக்கிறது தானே. அது வந்து வெயிட்டுக்காக அந்த மேல் கீட்டு வரணுன்றதுக்காக இல்லை, வெயிட்டுக்காக தான் வைக்கிறது. சரி சரி. அப்போ பச்சை தண்ணியும் வைக்கலாம். பச்சை தண்ணியும் வைக்கலாம். நீங்கள் எந்த இதை தணலும் போடலாம், மற்ற மேலே கல்லும் வைக்கலாம், மேலே மரக்கட்டையும் வைக்கலாம். இது உங்களுக்கு எது வெயிட்டாக இருக்கோ அந்த வைக்கலாம். அதுக்காக மண்ணோட இறுக்கமான மூடின்னு சொன்னால் இறுக்கமான மூடினா தேவையில்லை. இறுக்கமான மூடினா தேவையில்லை. சரி சரி. இறுக்கமான மூடியை வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து போட்ட வந்து மூடி வந்து மேல் மூடி வந்து நீட் இல்லாமல் இருந்த காரணத்தால் வந்து மேலே வந்து ஒரு கட்டையை வச்சுட்டு மேலே கல் வச்சுருந்தாங்க. வெயிட் ஒரு 25 நிமிஷம் 25 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த தண்ணி மட்டத்துக்கு வந்தால் அப்புறம் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா இந்த இது பிரியாணி வந்து குழஞ்ச மாதிரி வந்துடும். அப்போ அந்த மட்டத்து மசாலாவும் அரிசியும் வந்து ஒரே மட்டத்துக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து தம் போடுறோம். தம் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு பிறகு வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு திறமான பிரியாணி உங்களுக்கு நீங்கள் சாப்பிடலாம். பிரியாணி இறக்கியாச்சு. அடுத்ததாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அடுத்த இடம் வந்து என்ன மாதிரி இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட வந்தால் கட்டி கேட்க போகிறோம். தம்பி போட்டு தந்த பிரியாணி போட்டு தந்த தம்பிக்கு நன்றி. தொடர்ச்சியாக எங்களோட அடுத்த வீடியோவும் நல்ல சாப்பாடோட சந்திக்கிறோம். வாங்க போய் சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Yeah.